அனைவருக்கும் வணக்கம். சற்றம் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களே உஷாராக இருங்கள். வங்கக்கடலில் காத்திருக்கும் சிட்ரங் புயல் பாதிப்பு எப்படி இருக்கும் தெரியுமா? இதை பற்றி தான் இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்குறோம். மறக்காமல் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு பற்றி, கனமழை பற்றி பல்வேறு முக்கிய விவரங்கள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற ரெக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போது நம்மளோட சேனலில் எந்தெந்த நாட்களில் எந்தெந்த மாவட்டங்களில் மழை பெய்யக்கூடும் அப்படின்னோ நம்மளோட சேனலில் டெய்லி வீடியோ போட்டிருக்கோம். அந்த மாதிரி வகையில் தற்போது 20ஆம் தேதிக்கு மேலே தமிழகத்தில் புதிய புயல் உருவாக வாய்ப்பு உள்ளதாக நம்மளோட சேனல் மூலமாக தெரிவிக்கப்பட்டோம். ஆனால் இப்போ வரக்கூடிய நாட்கள், அதாவது நாளை நாட்கள் பார்த்தீங்கன்னா சிட்ரங் புயல் உருவாக வாய்ப்புள்ளதாக தற்போது தெரிவிக்கப்பட்டாங்க. இதன்படி தமிழகத்தில் கூடுதலாக மழை பெய்ய வாய்ப்புள்ளது. அதாவது மத்திய மேற்கு வங்கக்கடலில் சிட்ரங் புயல் உருவாகி உள்ளதாக தற்போது இந்திய வானிலை ஆய்வு எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அதே போன்று தெற்கு அந்தமான் கடல் பகுதியில் மேல் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியின் காரணமாக அடுத்த 24 மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெறும் எனவும் இந்திய வானிலை ஆய்வு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வடமேற்கு திசையில் நகர்ந்து மத்திய வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகி பின்னர் புயலாக உருவாகும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அக்டோபர் மாதம் 22ஆம் தேதிக்கு பிறகு சிட்ரங் என்கின்ற புயல் வங்கக்கடலில் உருவாகும் எனவும் இந்திய வானிலை ஆய்வு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இப்பெயர் தாய்லாந்து நாட்டில் பரிந்துரைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றனர். இந்நிலையில் தமிழகத்தில் இன்று முதல் அடுத்த 5 நாட்களுக்கு கனமழைக்கு வாய்ப்புள்ளது. வங்கக்கடல் மத்திய மற்றும் மேற்கு பகுதியில் இந்த புயல் நிலை கொள்ளும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது நிலவும் வளிமண்டல சுழற்சியின் புயலாக மாற வாய்ப்பு உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிகம் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக புயல் நகரும் பாதை இதுவரை கணிக்கப்படவில்லை என காற்றழுத்த தாழ்வு பகுதியாக பிறகு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. இதன்படி பார்க்கும்போது தமிழகத்தில் கட்டாயம் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. இதுக்கப்புறம் வரக்கூடிய நாட்களில் இந்த சிட்ரங் என்கின்ற புதிய புயல் காரணமாக தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய 5 நாட்களுக்கும் 25க்கும் மேற்பட்ட மாவட்டத்தில் கட்டாயம் அதிதீவிர கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. வடகிழக்கு பருவமழை காரணமாக தமிழகத்தில் இயல்பை விட கூடுதலாக கனமழை பெய்யக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. இதன் காரணமாக தற்போது சென்னை உள்ளிட்ட இடங்களில் முன்னெச்சரிக்கை ஏற்பாடு தீவிரமாக நடக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. நன்றி, வணக்கம்.